That's because Amma is Tamil. Tamil is your தாய்மொழி. Hi friends, Tamil 37 channel நான் தான் உன்னோட கிருஷ்ணன். #sweetbutpsycho அப்படின்ற ஒரு வீடியோ ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த லாக்டவுன் பீரியடில் 10 மில்லியன்ஸ்க்கு மேலே நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த சோஷியல் மீடியா பக்கம் போனாலுமே சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இல்லை ட்விட்டராக இருக்கட்டும், இல்லை டிக்டாக் பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையுமே இருக்கட்டும், இந்த வீடியோ பயங்கரமாக பாப்புலர் ஆகிட்டு இருந்துச்சு. அப்படி என்ன வீடியோ அப்படின்றத நீங்கள் இந்த பார்த்துட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ தான் ரொம்பவும் பாப்புலர் ஆகிட்டு இருந்துச்சு, ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் கூட என்ன ஹேஷ்டேக் அப்படின்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா #sweetbutpsycho அப்படின்னு தான் இதில் ரொம்பவும் இருந்துச்சு. சரி, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் தமிழ் 37 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நானும் சரி, ஒவ்வொரு வீடியோலையுமே சரி என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இதில் எல்லாருக்குமே சரி மெஜஸ்டிஸ், க்ரைம் ஸ்டோரிஸ் அண்ட் நாவல்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறையா மர்டர் கேஸ், இதை பற்றியான இன்வெஸ்டிகேஷன்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தரமான சம்பவம் நம்ம சேனல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் தமிழ் 37 சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு இருக்கேன் ஒரு வாட்டியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். #sweetbutpsycho அப்படின்ற இந்த ஹேஷ்டேக் எப்போலேருந்து பரவுச்சு அப்படின்னா, இந்த லாக்டவுன் பீரியட்லேருந்து தான் ரொம்பவும் பரவிட்டு இருந்துச்சு. எக்ஸாக்ட்லி இந்த பொண்ணு ஏன் இந்த வீடியோவில் கைதி ட்ரெஸ் போட்டிருக்கா, அது மட்டும் இல்லாமல் இவள் கையில் ஏன் விலங்க மாட்டியிருக்காங்க, இவளை இந்த வீடியோவில் இருக்கிற இந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் எங்கே காமிச்சிருக்கா அப்படின்றதான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த கதை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஆகஸ்ட் 28 2013 வருஷம் அமெரிக்காவில் இருக்கிற கொலராடோ அப்படின்ற இந்த பகுதியிலேருந்து தான் இந்த சம்பவம், தரமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த பொண்ணு கைதி ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த பொண்ணு அவ்வளோ பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்கா. அது வேறு யாரும் இல்லை, அவங்க அம்மாவை பயங்கரமான முறையில் மர்டர் பண்ணியிருக்கா. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பொண்ணு 7 வயசாக இருக்கிறப்ப என்ன இருக்குது அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கும் இந்த பொண்ணோட அப்பாவுக்கும் டைவர்ஸ் ஆகிருக்கு. டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் உடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, செகண்டாக ஒருத்தவங்களாம் மேரேஜ் பண்ணாங்க. ஸோ இந்த பொண்ணு யாரோட வளர்ப்பில் வளர்ந்துட்டு இருந்தா அப்படின்னா, இவங்க அம்மாவோட வளர்ப்புலையும், அது மட்டும் இல்லாமல் ஸ்டெப் ஃபாதர், அதாவது அவங்க அம்மா செகண்டாக மேரேஜ் பண்ண அவங்களோட சேர்ந்து வளர்ந்துட்டு இருந்தா. அந்த பொண்ணுக்கு 7 வயசுல இருக்கிறப்ப இவங்க அம்மா பண்ணுற எந்த விஷயமே சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இவங்க அம்மா வந்து காசுக்காக என்ன வேணால் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. ஸோ என்ன வேணாலும் பண்ணுற அந்த மைண்ட் செட்டு தான். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் 7 வயசாக இருக்கிற இந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அம்மா ஃபஸ்ட்டு டைவர்ஸ் பண்ணது பிடிக்கல, ரெண்டாவதாக இன்னொருத்தர் மேரேஜ் பண்ணது சுத்தமாக பிடிக்கல. அதுலேருந்து அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் 7ஆம் பொருத்தனே சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து
அவங்க அம்மா அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் ஸ்கூலுக்கு போகிறதில்ல நீ, ஏன் சும்மா ஏதாவது ஒரு தலைவலி எதுவும் சொல்ல நீ போய் தான் சொல்கிறேன்னு சொல்லி அவ்வளோ பயங்கரமாக வச்சு அடின்னு அடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க பொண்ணால் அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, பிடிக்கவும் இல்லை. உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாட்கள் ஓடிட்டே இருந்துச்சு. இந்த பொண்ணு பண்ணுற எந்த விஷயமும் அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கிறதில்ல. உடனே அவங்க அம்மா வந்து ஹாஸ்டலில் சேர்த்து விட்றாங்க. ஹாஸ்டலில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த பொண்ணு ஹாஸ்டல்னால இருக்க முடியல. காரணம் என்னன்னா, இந்த பொண்ணு சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பாவோடய அம்மாவோடய ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா இந்த பொண்ணு 7 வயசாக இருக்கிறப்ப பண்ண அந்த விஷயம் வந்து சுத்தமாக பிடிக்கல. 7 வயசில் இருக்கிறதுக்கு முன்னாடி வரையுமே, அதாவது 1லேருந்து 7 வயசுக்குள்ளே வரையுமே இந்த பொண்ணு அவங்க ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா அப்பானா அவ்வளோ உயிராக இருந்துச்சு. 7 வயசில் இருக்கிறப்ப இந்த அவங்க அம்மா பண்ண அந்த ஒரு சில விஷயம் மட்டும் சுத்தமாக பிடிக்கல. அதனாலேருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க அம்மா பண்ணுற எந்த விஷயமே பிடிக்கவே இல்லை. அப்படி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணும்னா அவங்க அம்மாவுக்கு மணி மைண்டு தான். ஸோ மணிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமானது என்ன அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுதான் மெயினாக கொலை பண்ணுறதுக்கு தூண்டின ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த பொண்ணு வெர்ஜினிட்டியை வச்சு நிறைய மணி ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெர்ஜினிட்டியை வச்சுன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு இதை வச்சு தான் அவங்க அம்மா மணி பயங்கரமாக ஏர்ன் பண்ணாங்க. இது எப்போ தெரிய வருது அப்படின்னா, இந்த பொண்ணு வீட்டில் திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் வீடு பக்கத்து வீட்டிலேருந்து 4 பேர் நைட்டு எகிரி குதிச்சு போகிறாங்க, அது திருடனாக இருக்குமோன்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸரும் வந்து கதவை தட்டியிருக்காங்க. பட் யாருமே திறக்கல. அதுக்கப்புறமா கதவை உடச்சி உள்ளே வந்திருக்காங்க. உடச்சி வந்துட்டு இருக்கிறப்போ மேலே மாடியில் வந்து அம்மாவும் பொண்ணு பயங்கரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது யாருன்னு கேட்குறப்ப இது எங்கள் அம்மா தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. இது யாருன்னு கேட்குறப்ப இவங்க என் பொண்ணு தான் அப்படின்னு 2 பேருமே சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பொண்ணை தனியாக கூட்டு போய் நிறையா ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. பெரியவங்களை ஃபஸ்ட்டு நீ மரியாதை கொடுக்க கற்றுக்கோ. ஒரு நாளில் ஒரு நாள் உங்கள் அம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா நீ நாளைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்ற இதெல்லாம் சொல்லி வார்ன் பண்ணி மிரட்டிட்டும் போயிருக்காங்க. ஸோ மிரட்டி அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பொண்ணு அவங்க அம்மாவை ட்ரீட் பண்ணுற விதமே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னா, அடிமையோட ரொம்ப மோசமாக, அதாவது அந்த காலத்தில் அரசர்லாம் எப்படி அடிமைகளை ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் இவ அவங்க அம்மாவை ட்ரீட் பண்ணா. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா பண்ணுற அந்த விஷயம் தான் பணத்துக்காக இந்த பொண்ணையே ப்ராஸ்டியூட்டாக மாட்டினது தான். ஸோ அதனால் அந்த பொண்ணுக்கு ரொம்பவும் கோவம் வந்துருச்சு. கோவம் வந்ததுக்கப்புறம் என்னாங்கன்னா, அந்த பொண்ணு நடந்திருக்க, அதாவது அந்த பொண்ணு அவங்க அம்மா கொலை பண்ணுற சரியாக 3 நாளைக்கு முன்னாடி வரையுமே அந்த பொண்ணோட மைண்டில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த பொண்ணை பார்க்குறப்பயே ரொம்ப பயங்கரமாக தான் இருந்துச்சு. ஒரு சைக்கோ எப்படி நடந்து போனோ அதே மாதிரி தான் தொடர்ந்து 3 நாளும் பண்ணிட்டு இருந்தா. உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து பயம் வந்து தன்னோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி இந்த மாதிரி உங்கள் பொண்ணு பண்ணுறது எதுவுமே எனக்கு சரியில்லை, எல்லாமே பயமாக இருக்குது, கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு போங்க, கொஞ்சம் ஏதாவது எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. உடனே அவங்க அப்பா அங்கேருந்து வந்து, அதாவது அந்த பொண்ணோட உண்மையான அப்பா அவங்க அம்மாவோட முதல் ஹஸ்பண்ட் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. எங்கே வந்து அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி இருக்க கார்டனில் நேச்சுரலை ரசிச்சுட்டே என்ன பண்ணியிருக்காங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணு மாறிட்டதை தான் அவர் நம்பிட்டு போனார். அப்படி என்ன அட்வைஸ் பண்ணார்னா, பெரியவங்களுக்கு நீ மரியாதை கொடுக்கணும், நீ மரியாதை கொடுத்தனா லைஃப்பில் உன்னால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியும், ஃபஸ்ட்டு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கோ, அதுவும் உங்கள் அம்மா. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து தன்னோட எக்ஸ் ஒய்ஃப் பண்ணுற எந்த விஷயமே அவங்க அப்பாவுக்கு தெரியாது. ஏதோ ஒரு மனஸ்தாபத்தெல்லாம் பிரிஞ்சது மட்டும்தான் தெரியும். அதுக்கடுத்து இந்த பொண்ணை வச்சு இவங்க அம்மா இப்படிலாம் மணி ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்க அப்பாவுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. ஸோ இதெல்லாம் தெரியாமல் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடாரு. போனதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டே தான் சம்பவம் பயங்கரமாக நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து எப்போவுமே ஒரு பழக்கம் இருக்கும். மார்னிங் 1 நைட் 1 2 டைம்லையுமே குளிக்கிற ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ ஈவினிங் வந்து அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, குளிக்க மேலே போயிடுறாங்க. ஸோ குளிக்க மேலே போனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இவ அந்த பாத்ரூம்குள்ளே இருந்திருக்கா. இருந்த உடனே கொஞ்ச நேரத்தில் கீழே இருந்த ஸ்டெப் ஃபாதர், அதாவது அந்த அம்மாவோட செகண்ட் ஹஸ்பண்டு கீழே இருக்காங்க. அந்த செகண்ட் ஹஸ்பண்டோட பேர் என்னென்னா ஜேம்ஸ்ன்னு சொல்லி ஒரு சவுண்டு பயங்கரமாக கேட்குது. ஜேம்ஸ் ஹெல்ப் மீ அப்படின்ற ஒரு சவுண்டு பயங்கரமாக கேட்குது. கேட்டவுடனே என் ஒய்ஃப் தான் கத்துறான்னு சொல்லிட்டு கீழேருந்து ஜேம்ஸ் மேலே போகிறாரு. மேலே போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, பாத்ரூம் கதவை சாத்துறான். இவர் மேலே வராரு, பாத்ரூம் கதவு சாத்தப்படுது. சாத்தப்பட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் போய் எவ்வளோ அடித்து திறக்க பார்க்குறா, பட் கதவு உடையவும் இல்லை, திறக்கவும் முடியல. உடனே கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பாத்ரூம் கீழேருந்து ரத்தமாக அவ்வளோ ரத்தம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ வலிஞ்ச ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு கதவை திறக்குது. கதவை திறக்கிறப்ப அந்த பொண்ணோட கையில் வந்து ஒரு கத்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சைடில் பேஸ்பால் பேட் இருந்துச்சு. உடனே அந்த பொண்ணு நேராக ஸ்டெப் ஃபாதரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கீழே வந்துட்டு என்ன பண்ணுறான்னா போயிடுறா. போனதுக்கப்புறம் ஸ்டெப் ஃபாதருக்கு ஒன்றுமே புள்ள, தான் ஒய்ஃப் ரத்த வெள்ளத்தில் மிதந்துருக்கிற பார்த்த உடனே போய் அவளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி காப்பாற்ற போகிறாரு. பட் இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் கொடுக்குறாரு. இன்ஃபார்ம் கொடுத்தவங்க கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாரு. கொன்னது யார் அப்படின்னா என் பொண்ணு தான், அதாவது என் ஒய்ஃபோட முதல் பொண்ணு தான். அவள் பேர் வந்து இசபெல்லா அப்படின்னு தான் சொல்லி கொடுக்குறாரு.
கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா உடனே ஃபாரன்சிக் ரிப்போர்ட்லாம் வர்றாங்க. வந்து செக் பண்ணுறப்ப என்ன ஆகுனா அங்கே தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஃபேஸ் அண்ட் இந்த கழுத்து ரெண்டுலேயுமே கிட்டத்தட்ட 78 முறை கத்தியால் குட்டப்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க உடம்புல இருந்த காயம் எவ்வளோன்னா 151 முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் 78 முறை வந்து கத்திலையும் குத்திருக்காங்க. மிச்சம் இருக்கிறது எல்லாமே பேஸ்பால் கட்டையால் கை கால்லேருந்து எல்லாமே அடித்து கொண்டுட்டு போயிருக்கா. போனதுக்கப்புறம் எங்கே போயிருக்கா அப்படின்னா நேராக பின்பக்கமாக எகிரி குதிச்சு நேராக பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டுக்கு போயிருக்கா. ஸோ மார்க்கெட்டில் போனதுக்கப்புறம் என்னென்னா அங்கே இருக்கிறவங்கலாம் பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா இந்த பொண்ணோட உடம்புல அவ்வளோ பிளட் இருந்துச்சு. உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோனை எல்லாருமே எடுத்து ஃபோன் பண்ண ரெடி ஆகுறாங்க. உடனே இந்த பொண்ணு சொல்லிடுறா, நான் வந்து சில பேரால் ரேப் பண்ணப்பட்டேன், அதனால தான் என் உடம்புல இவ்வளோ ரத்தமாக இருக்குது. ஸோ நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நான் போயிடுறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லிவிட்டு அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு போயிடலான்னு நினச்சி போயிட்டா. ஆனால் அவள் எங்கேயுமே போகல. அந்த மார்க்கெட் பின்னாடி இருக்கிற கார் பார்க்கிங்கில் தான் உட்காந்துருக்கா. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அடுத்த நாள் போலீஸ்லாம் எங்கேயும் எல்லா இடத்துலையும் வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. ஸோ சிசிடிவி கேமராவில் அவள் மாட்டிடுறா. அதாவது அந்த மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட் வந்ததுக்காக பார்த்துட்றாங்க. பார்த்ததுக்கப்புறம் அடுத்து எங்கே இருக்கான்னு சொல்லி வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாட்ச் பண்ணுறப்ப இவள் கரெக்டாக பார்க்கிங் ஏரியாவில் இருக்கிற அந்த ஒரு இடத்துல இருந்தவொடனே டக்குன்னு எல்லாமே சுற்றி ரவுண்ட் அவுட் பண்ணி அவளை பிடிக்கிறப்ப அவள் சொல்கிறா, நீங்கள் இந்த காமிக்கிறாங்க. என்ன காமிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு நீ தானே அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறப்ப அந்த பொண்ணு சொல்கிறா, இல்லை இந்த பொண்ணு பார்க்குறதுக்கு என்னை மாதிரியே இருக்கா, பட் இது நான் இல்லை, என் பேர் வந்து ஜோனா அப்படின்னு பேரை மாற்றி சொல்லி தப்பிக்கணும்னு முயற்சி பண்ணால் பட் போலீஸ் விடவே இல்லை. ஏன்னா ஃபோட்டோவில் இருக்கிற அந்த முகமும் நேரில் பார்க்கப்பட்ட அந்த முகமும் ரெண்டும் ஒன்றா இருக்கனால நீ போலீஸ் ஸ்டேஷன் தான், நீ தான் கொண்டிருக்க அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடறாங்க. கூப்பிட்டு போனதுக்கப்புறம் இந்த இன்வெஸ்டிகேஷன் யார்கிட்ட மறுபடியும் போகுதுன்னா ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட்டை போகுது. ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் சொன்ன விஷயமே எப்படி இருந்துச்சுன்னா, நான் சொல்கிறேன் அந்த அட்வைஸில் என் பொண்ணு மாறிட்டா தான் நான் நினச்சேன். ஏன்னா அவன் என்கிட்ட பண்ண எக்ஸ்பிரஷன் அண்ட் என்கிட்ட சொன்ன அவள் ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறப்ப எல்லாமே தெரிஞ்சிச்சு இவன் மாறிட்டா அப்படின்னா. பட் அவங்க அப்பாவே அவங்களோட எக்ஸ் ஒய்ஃபை பார்க்குறப்ப ரொம்பவும் கவலைப்பட்டார். ஸோ இதான் இந்த பொண்ணோட உண்மையான முகம். உடனே இந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்காக ஜட்ஜுக்கிட்ட போனாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு எதனால் இப்படி பண்ணா அப்படின்றப்ப தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே முன் வைக்கிறாங்க. முன் வச்சதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு என்ன தீர்ப்பு வழங்குதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த பொண்ணை நல்லா மனத்தத்துவ டாக்டர்கிட்ட போய் காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டாக்டர் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு பேரடைட் அப்படின்ற ஒரு நோய் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன மாதிரி நோய் அப்படின்னா, எல்லாமே இமேஜினேஷனாக பண்ணுறது தான். யாருமே இருக்க மாட்டாங்க. பட் இவங்க மட்டுமே நிஜ வாழ்க்கையிலேருந்து கற்பனை வாழ்க்கையில் போய் பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்களாவே பேசிப்பாங்க, இவங்களாவே சிரிச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் தான் இவ இருக்கா. அதுக்கு காரணம் இவ லைஃப்பில் நடந்த எல்லா விஷயமே தான் இவ தனித்தே இருந்தனால தான் இவ இதுக்குள்ளே போயிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜட்ஜ் வந்து செகண்டாக ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. என்ன பாயிண்ட் வைக்கிறாங்கன்னா, இவ எப்போ சரியாவா நார்மலாவா அப்படின்னு கேட்டதுக்கு 1 வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், இவ இருக்கிற நிலைமைக்கு கண்டிப்பாக இவரோட லைஃப் லாங் கூட இங்கே இருக்கலாம் அப்படின்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஃபைனலாக முடிவு பண்ணுற ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு எந்த தண்டனையுமே கிடையாது, இவன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மனம் ரீதியாக பாதிக்கப்பட்டனால இவ இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி, இவ என்னைக்கு இவனால் மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லையோ அப்போ இவளை ரிலீஸ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி, இவ எப்போ இதாகிறாலோ அது வரையும் இவ ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கட்டும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறாங்க. ஸோ இது நடந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2013 வருஷம் தான். ஸோ இப்போ இந்த கொரோனா லாக் டைமில் தான் பழசெல்லாம் கிண்டி நிறைய விஷயங்கள் வெளில வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் தமிழ் தெரியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அழகுக்கு பின்னாடி ஆபத்து இருக்குன்னு சொல்கிறது உண்மைதான்ன்றது நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ.